ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டெய்லி மினி ஸ்டோரி. உங்களுக்கு அம்மா பிடிக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஒரு ஊரில் நிஷா குருவியும் அவரது நண்பரும் 2 பேரும் ஒன்றா வாழ்ந்து வந்தாங்க. அவளது தோழி ஏஞ்சல் கிரீன்சி. ஹாய் கிரீன்சி, எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன் நிஷா, நீ எப்படி இருக்க? சரி, நம்ம இன்னைக்கு வா எங்கேயாவது ப்ரோக்ராம் போகலாம். என்ன ப்ரோக்ராம் இன்னைக்கு வச்சுருக்க? வழக்கம் போல் அந்த மந்திரக்காட்டுக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்திரக்காட்டுக்கு அடிக்கிற வெயிலில் 2 பேரும் போகிறாங்க மந்திரக்காட்டுக்கு. ஆஹா, எவ்வளோ குளுமையாக இருக்குது, இந்த அடிக்கிற வெயிலுக்கு இங்கே தான் நல்லா இருக்குது அப்படின்னு நிஷா குருவி சொல்ல. ஆமாம் ஆமாம் அப்படின்னு 2 பேரும் சொல்கிறாங்க. பசி எடுக்கிற மாதிரி இருக்குது, அது பாரு ஆப்பிள் மரம், அந்த ஆப்பிள் மரத்தில் போய் நம்ம பழம் பறித்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த மரமும் மாறுது. அச்சச்சோ, இது பாரு அதிசய மரமாக இருக்கே அப்படின்னு பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு சத்தம் வானத்திலிருந்து வந்தது. ஆஹா, என்ன இது ஏலியனாக இருக்குமோ அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளேயே நிஷா குருவியை அந்த ஏலியன் வந்து தூக்கிட்டு போயிடுச்சு. ஆஹா, என்னது, நம்மளை இந்த குருவி தூக்கிட்டு போயிடுச்சு அப்படின்னு ரொம்ப கவலையாக இருந்தது நிஷா குருவி. அச்சச்சோ, என்னை காப்பாற்றுங்க தேவதையை, என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளேயே தூக்கிட்டு போயிடுச்சு ஏலியன். உடனே அந்த இடத்துல தேவதை வந்து பார்த்தது. ஐயோ, என்னுடைய தோழியை ஆளையே காணாமே, யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க, எப்படியாவது நம்ம தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவதை தேட ஆரம்பிக்குது. ஆஹாஹா, நான் தான் ஏலியன். எங்கே ஏலியனே காணாமே, அதோ வந்துட்டானே, ரொம்ப மோசமாக இருக்கானே இந்த ஏலியன். ஐயோ, என்னை விட்டுடுறா, நான் வீட்டுக்கு போகிறேன். அதெல்லாம் போக முடியாது, உன்னை வச்சு ஒரு காரியம் பண்ணணும், அதை நான் பண்ணாமல் விட மாட்டேன், உங்கள் மனுஷ குலத்தையே அழிக்க போகிறேன் நான் அப்படின்னு ஏலியன் ரொம்ப அடம் பிடிக்குது. நிஷா குருவியோ பயந்துட்டு, என்னப்படா இது, ஏலியன் உலகமே பயங்கரமாக இருக்குது. ஆஹா, இது என்னடாது? ஹாய் குட்டி பையன், நீங்கள் என்னடா பண்ணுற? நான் தான் குட்டி பையன்லாம் இல்லை, பெரிய பையன், உன்னை அடித்து வச்சிடுவேன், நான் தான் 4 கண்ணு தலையன் அப்படின்னு பயங்கரமாக பேசுது அந்த குட்டி ஏலியன். சரி சரி, இங்கேருந்து தப்பிக்கணும், ஏதாவது வழி சொல்லுடா. அதெல்லாம் சொல்ல முடியாது, சொன்னால் எங்கள் ஓனர் என்ன அடிச்சிடுவார் அப்படின்னு அந்த குட்டி ஏலியனும் போயிட்டான். உடனே வேற்று கிரகத்துக்கும் வந்துட்டா. மறுபடியும் வந்துட்டானே, இந்த இதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மான்ஸ்டரும் வருது. அந்த மான்ஸ்டர் வர வச்சு இந்த குருவியை சாவடிக்க சொல்லுது. மான்ஸ்டரும் வருது. ஆஹாஹாஹா, ஏய் குருவியை, ஒன்று நான் சாவடிக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு அந்த மான்ஸ்டரும் கடிக்க வருது. உடனே நிஷா குருவியோட தோழி கிரீன்ஸி வந்து தனது மந்திரத்தால் அந்த மான்ஸ்டரை அழிக்குது. சுக்குநூறாக மான்ஸ்டர் உடஞ்சி போயிடுச்சு. ரொம்ப சந்தோஷம், மறுபடியும் தோழியை காப்பாற்றிட்டா ஏஞ்சல். ரொம்ப நன்றி கிரீன்ஸி.